எவ்ரிவான், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுக்காக தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கிறிஸ்டல் கிரியேஷன் வந்து போடுங்க, வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களோட ஸ்க்ரீன்ஷாட் நான் வந்து ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. அவங்க வந்து அவங்களுக்காக மட்டும் இல்லை, கூடவே வந்து நிறைய பேருக்கு வந்து வீட்டில் ஸ்லைம் வந்து கிளியர் ஸ்லைம் ரெடி பண்ண முடியுங்கிறத நம்பவே மாட்டாங்க. அவங்களுக்காகவும் தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கோம். உண்மையாக தாங்க, 100% இது ட்ரூ. உண்மையாக தான் வீட்டில் செஞ்ச கிளியர் ஸ்லைம் தான் அது. இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கிளியர் க்ளூ எடுத்துக்கிறோம், அது கூட கொஞ்சமாக லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிக்கிறோம். வாட்டர் ஆட் பண்ணதுக்கப்புறம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதில் ஆக்டிவேட்டர் ஆட் பண்ணுறோம். ஆக்டிவேட்டர் ஆட் பண்ண ஆரம்பிக்கவும் கிளியர் ஸ்லைம் வந்து ரெடியாக நமக்கு ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரெடியாக ஸ்லைம் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும், ஓகேவா? ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அது ஒரு 2-3 டேஸ் கழித்து நீங்கள் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளியராக கிடைக்கும். உடனேலாம் கிடைக்காது. நான் லாஸ்ட் டைம் பண்ணப்போ கூட ரொம்ப டைம் ஆகும்னு நினச்சி 1 வீக்ஸ்க்கு மேலவே வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நான் பார்க்கவே இல்லை, அப்புறம் தான் பார்த்தேன். பட் இந்த டைம் பார்த்திங்கன்னா எனக்கு 3 டேஸ்லேயே வந்து நல்லா கிளியர் ஸ்லைம் கிடச்சிருச்சு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், இது உண்மையாகவே ட்ரூங்க. நீங்கள் வந்து ஸ்டோரில் தான் கிளியர் ஸ்லைம் வாங்கணுன்னால உங்களால் வீட்டிலேயே செய்ய முடியும். எனக்கு இப்படி இருந்த ஸ்லைம் பார்த்திங்கன்னா இப்படி கிடச்சிது. 3 டேஸ் தான், 3 டேஸ்க்குள்ளேயே இவ்வளோ கிளியராக கிடச்சிது. செம்மையாக இருந்துச்சு, நீங்களே பாருங்கள். அவ்வளோதான், நீங்களே பார்த்துருப்பீங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பை பாய்.